உங்கள் வீட்டில் இருக்க யாராவது உங்களை கொரட்டை விட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்தால் அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அந்த மருந்தை ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. 48 நாள் கொடுத்தா போதும், அவங்களுக்கு இந்த கொரட்டை அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காது. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா லவங்கம், அதாவது கிராம்பு 75 கிராம், கசகசா 10 கிராம். இதை ரெண்டையுமே நல்லா தனியாக வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். இதில் தேவைப்பட்ட அப்படின்னா நாட்டு சக்கரை ஒரு 25 கிராம் சேர்த்துக்கலாம், இல்லை வேண்டாம்னா விட்டலாம். இதுக்கு அளவுன்னு பார்த்தோன்னா ஒரு சிட்டிகை, இந்த 2 விரலை எடுத்து வெந்நில இல்லை தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு வரணும். காலையிலே நைட்டு சாப்பிட்டா அப்புறம் 2 வேளை கொடுத்துட்டு வரணும். இப்படி 48 நாள் கொடுத்துட்டு வரும்போது இந்த கொரட்டை அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காது. நீங்களும் நிம்மதியாக தூங்கலாம்.